காயகல்ப வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை. நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொன்னால் ஒரு மனுஷனுக்கு 72,000 நாடி நரம்புகளும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போது ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது பல பிரச்சனைகள் ஏற்படும். தாம்பத்திய உறவில் திருப்தி இல்லாதது, அதே நேரத்தில் சீக்கிரம் விந்து வெளிவர்றது, அதே நேரத்தில் அந்த உடலுறு தாம்பத்திய உறவில் ஈடுபட்ட பிற்பாடு உடம்பு சோர்வாகிறது, உடம்பு வலி, கைகால் வலி, இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ வீடியோவில் நான் ஜிலாஜித்து, சாலாமிஸ்ரி, நிலப்பனங்கிழங்கு இந்த மாதிரிலாம் நான் பேசியிருக்கேன். அதே நேரத்தில் நீங்கள் பல வீடியோக்கள் பார்த்துருக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி அதன்படி நீங்கள் ஏதோ செஞ்சு பார்த்தும் அதுலேயும் சரி வராமலும் இருக்கலாம். ஏன்னா வாத பித்த கபம் என்றது 3ம் சமநிலைக்கு இருந்தால் தான் ஒரு மனுஷனே ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போது நிரந்தரமாக நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம பழங்காலத்து முறை இது. நான் பிறக்கிறதுக்கு முன்னே எங்கள் தாத்தா பாட்டி, அவங்க தாத்தா பாட்டி, அந்த காலத்து வைத்திய முறை தான் இன்றைக்கி இந்த மாதிரி உணவு முறையெல்லாம் கிராமத்தில் இருக்குது. என்ன உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கொள்ளுப்பால், ஜாதிப்பத்திரி, இதில் லேகியமாக செய்வாங்க. கொள்ளுப்பால், ஜாதிப்பத்திரி லேகியம். கொள்ளுப்பால் எடுக்கணும், அதுக்குண்டான பொருளெல்லாம் சேர்க்கணும். அந்த மாதிரி செய்து நல்ல ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் இருந்த காலம் அதெல்லாம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்மை குறைபாடுன்றதே அந்த காலத்தில் கிடையாது. அப்போது ஒரு வீட்டில் ஒவ்வொரு டசன் குழந்தை இருக்கும். அப்போது அந்த ஒவ்வொரு டசன் குழந்தை அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஆண்மை குறைபாடு கிடையாது. இத்தனைக்கு கிராமத்தில் உள்ளவங்க நம்மளை மாதிரி இட்லி தோசை சாப்பிட்டவங்கெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் பழைய சோறு, சின்ன வெங்காயம், நீராகாரம் இந்த மாதிரி குடித்து இருந்த காலம்தான் அந்த காலம். இப்போ தான் இட்லி தோசை, பூரி, ரவா தோசை அப்படின்னு சாப்பிட்டு உடம்புல சத்து இல்லாமல் அதுக்காண்டி துணை மருந்தாக ஏதோ எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அப்போது ஒரு வைத்தியர்கிட்டையோ டாக்டர்கிட்டையோ நீங்கள் போய் ஒரு வைத்தியம் இதுக்கு சம்பந்தமாக பார்க்கும்போது அவர் கொடுத்தவுடனே உங்களுக்கு சரியாகக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தால் சரியாகும், இல்லைன்னா லேட் ஆகும். உடனே என்ன பண்ணுவீங்க, ஐயோ இவர்கிட்ட போனேன் சரியாகலை, உடனே ஃப்ரெண்டு சொல்லுவான், அட்டாள்கிட்ட போகலாம், அவர் நல்ல டாக்டர், உடனே கிளம்பிடும் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே போயிடுவார் இவர். நான் என்ன சொல்கிறேன், எதை செய்தாலும் வைத்தியரோ டாக்டரோ ஒரே இடத்துல போய் அவங்கக்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னால் அவங்களால தீர்த்து வைக்க முடியும். அப்போது இந்த ஜாதிப்பத்திரி கொள்ளு லேகியம் சாப்பிடும்போது உடல் வலிமையாகுது, ஆண்மை பெருகுது, 72,000 நாடி நரம்புகளும் பலமாகுது. அப்போது எது மூலிகை ஐட்டமாக இருக்கோ அதெல்லாம் நம்ம உடம்பை பாதுகாப்பும், அதே நேரத்தில் மற்ற நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு தான் மூலிகை மருந்து. அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு எல்லா ஆரோக்கியமும் கிடைக்கும். டயம் தவறி சாப்பிட்றது, நேரம் தவறி தூங்குறது, இதெல்லாம் மனுஷனுக்கு நோயை கொடுக்கும். ஆகையினால் என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த கொள்ளுப்பால் ஜாதிப்பத்திரி லேகியம் வாங்கி சாப்பிட்டு என்னென்னைக்கு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.